பெற்றோரை நிராகரித்து விட்டு, அவர்களுடைய மனதை நோகடித்து விட்டு, அவர்களுடைய சந்தோஷத்தை கெடுத்து விட்டு, அவர்களுடைய எல்லா நிலைகளிலும் இருந்தும் உங்களை பார்த்து பார்த்து உங்களோடு அவர்கள் அன்பாக இருந்து உங்களை போஷித்து உங்களை அலங்கரித்து உங்களுக்கான அத்தனையையும் பார்த்து செய்து தந்ததற்கு பின்னால் நீங்கள் ஒரு பருவத்தை அடைகிற பொழுது, நீங்கள் ஒரு வயதுக்கு வருகிற பொழுது, யாரோ ஒருத்தனுக்காக எவனோ ஒருத்தன் காட்டுகிற ஆசைக்காக அவனுடைய ஆசை வார்த்தைகளில் மயங்கி வாழ்க்கை என்ற போர்வையில் இன்றிருக்கிற இந்த காதல் என்ற பேரில் ஏதாவது ஒன்றை தெரிவு செய்து கொண்டு பெற்றோருடைய மானம் மரியாதையை கவனிக்காமல், அவர்களுடைய சுய கௌரவத்தை கவனிக்காமல், அவர்கள் உங்களுக்காக செய்த அத்தனை முயற்சிகளையும் தூக்கி வீசிவிட்டு இந்த பூமியில் நீங்கள் உங்களுக்கான ஒரு வாழ்க்கையை தெரிவு செய்வீர்களாக இருந்தால் அந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியாது.